வாய்ஸ் ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்கும் கோல்டன் ரெக்கார்டில் ஆடியோ ஃபார்மேட் ஒன்று பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுல ஏலியன்களை வாழ்த்துற மாதிரி 55 மொழிகள்ல வணக்கம் சொல்லி வர வச்சிருப்பாங்க. போன ஷாட்ல பார்த்திருப்போம். ஆனா இதுல தமிழ் மொழி தவிர இது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 12 நிமிஷத்துக்கு நம் பூமியில நடக்கிற பல விஷயங்களின் ஒலிகளை ஆடியோ ரெக்கார்டா பண்ணிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு யானை பிழியறதையும், இடி இடிக்கிறதையும், குழந்தை அழுகிறதையும், இப்படி 12 நிமிஷத்துக்கு ஆடியோ பதிவு பண்ணிருக்காங்க. இந்த ஆடியோவை கேளுங்க. நன்றி.